ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் டிவைன் ஃபுட்ஸ் அவங்கக்கிட்டேருந்து ஆன்லைனில் ஒரு மில்லட்ஸ் மீல்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது நம்ம பாலில் கலந்து சாப்பிட்லாம், ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் ரிவ்யூ பார்த்துட்டு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து நம்ம பாலில் கலந்து சாப்பிட்ணுன்னு போட்டிருக்கு. இதில் 120 மில்லி லிட்டர்ஸ் பாலில் வந்து நம்ம சுகர் எதுவுமே ஆட் பண்ணாமல் இது ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி சாப்பிட்ணுன்னு இதில் போட்டிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 395. இது வந்து நேச்சுரல் 100% நேச்சுரல்னு போட்டிருக்கு. இது வந்து நான் ஆன்லைனில் பார்த்தேன், நிறைய யூடியூப் சேனலில் ரிவ்யூஸ்லாம் பார்த்தேன், ரொம்ப நல்லா சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்மளும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். இதை பற்றி நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத வேறு வீடியோஸில் நான் சொல்கிறேன். அவங்க வந்து இப்படி தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே இது மாதிரி ஒரு பேக்கெட் இருந்தது, நம்ம ஓப்பன் பண்ணி போட்டுக்கணும். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.